என்னதான் ஆரம்பத்துல பயமா இருந்தாலும் இந்த மாதிரி எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் எல்லாம் உங்க கையிலே கொடுத்து ஃபீட் பண்ற வைபெல்லாம் செம்மையா இருக்கும். இந்த அழகான கலர் மீனுங்கெல்லாம் உங்க கையை கடிக்குதா இல்ல முத்தம் கொடுக்குதானே தெரியாது, அவ்வளோ ஜாலியா இருக்கும். ஸோ ஹே டியூட்ஸ், நம்ம இன்னைக்கு ஏற்காடுல லொக்கேட்டா இருக்க பீக்கு பார்க் தாங்க வந்திருக்கோம். இங்க நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ்லாம் வச்சிருக்காங்க. மக்காவ், காக்கட்டோ, ஸ்பின்ச்சஸ், பேரட்ஸ்னு. சாரிங்க, எனக்கு நிறைய பேர்ட்ஸோட பேர் ஞாபகம் இல்லை. அடுத்ததா இந்த குட்டி ஹார்ஸுக்கு அழகா ஒரு ஹேர் ஸ்டைல போட்டுட்டு, துபாயில இருந்து வந்த ஒட்டகத்துக்கும் ஒரு அட்டெண்டன்ஸ் போட்டுட்டு, வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் பேர்டான 12 அடிக்கும் மேல இருக்க இந்த ஆஸ்ட்ரிச்சுக்கும் உங்க கையால நீங்களே ஃபீட் பண்ணிக்கலாம். இது சாப்பிடுற ஸ்டைல பாருங்களேன், கியூட்டா இருக்குல்ல. இந்த மாதிரி புசு புசுன்னு ஸ்னோ பால்ல இருந்து கியூட்டான டாகிஸ்லாம் உங்க மேலே ஏறி விளையாடுங்க. ஓவரால் இங்க அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இங்க ஏற்காடுக்கு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸா வரீங்கன்னா இந்த ஒரு ஸ்பாட் ஒரு மஸ்ட் விசிட்டுங்க.